என்னது கனடால நம்ம ஊர் முறுக்கு கிடைக்குதா? அன்னைக்கு நாள் விண்டோ ஷாப்பிங் பண்ணலான்னு பக்கத்துல இருக்க மால்ல வந்து ஒரு கடையில சுத்தி பார்த்துக்கிட்டு இருந்தப்ப ஒரு ரேக் ஃபுல்லா முறுக்கா அடுக்கி வச்சிருந்தாங்க. என்னடா இது, நம்ம இந்தியன் ஸ்டோர்ல இவ்வளவு முறுக்கு வெரைட்டி பார்த்தது இல்லையே, உங்க என்னன்னா வெரைட்டியா வச்சிருக்காங்களே அப்படின்னு சொல்லி ஒன்னொன்னா எடுத்து பார்த்தேங்க. கையில எடுத்து பார்த்தோன்னு தெரிஞ்சு, ஓ இது முறுக்கு இல்ல வத்தல் போல, நம்ம தான் வீட்டுல போய் வறுத்துக்கணும் அப்படின்னு நினைச்சோம். அப்பதான் கடையில இருக்கவங்க சொன்னாங்க, தம்பி இது முறுக்கும் கிடையாது வத்தலும் கிடையாது, இதை போய் நீங்க வேக வச்சுதான் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதை எப்படிங்க சும்மா சாப்பிடுறது அப்படின்னு கேட்டப்ப பக்கத்துலேயே சாஸ் பாட்டிலாம் அடுக்கி வச்சிருந்தாங்க. பாஸ்தாவை நீங்க வேக வச்சு இந்த சாஸோட மிக்ஸ் பண்ணி சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னாங்க. ஓ நம்ம ஊர் சோறு குழம்பு மாதிரி போல அப்படின்னு நினைச்சிட்டு நாங்களும் எதுவும் வாங்காம வீட்டுக்கு வந்துட்டோங்க. நீங்க பாஸ்தா சாப்பிட்ருக்கீங்கன்னா கமெண்ட்ல போடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. கனடாtamil சேனலை ஃபாலோ பண்ணுங்க.